நல்ல தருணத்துக்காக நம்முடைய உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நன்றிகளையும் ஸ்தோத்திரங்களையும் செலுத்தலாமா? ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா. கடந்த மாதங்கள் முழுவதும் கண்ணின் மணியை போல ஆண்டவர் காப்பாற்றினார். நிச்சயமாகவே அவர் நம்மோடு கூட இருந்து ஒவ்வொரு நாளும் அதிசயமாய் அற்புதமாய் நடத்தி வந்தார். அவரை துதிப்பதும் அவருக்கு நன்றி செலுத்துவதை தவிர நமக்கு வேற ஒன்றுமே செய்ய முடியாது. அப்படியா நம்மளுடைய நன்றிகளையும் துதிகளையும் ஆண்டவர் ஏறெடுக்கலாமா? உங்கள் பாடல் தாளிலே இருக்கிறதான 4வது பாடலை நாம் அனைவரும் சந்தோஷமாக கைகளை தட்டி நாம் பாடலாம். அதற்கு முன்பாக அன்பு சிஸ்டர் அவர்களை இந்த ஜபத்திற்கு ஜப கூடுகைக்கு ஜபம் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். பாதுகாத்து வந்த கிருபை இரக்கங்களுக்காக நமக்கு கொடானபடி நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இந்த நாளில் கூட தகப்பனே இந்த சிறு குடும்பமாய் உங்களுடைய பாதப்படியிலே வந்து நிற்கிறோம் ராஜா. எங்களை ஒரு விஷயம் கத்த நீங்க கண்ணோக்கி பாருங்க ஏசப்பா. எங்களுடைய ஜெப கூடுகைகளை கத்த நீங்க மட்டுமாய் ஆசீர்வதித்திருக்கிறீங்க. நன்றி கத்ததாமே. இந்த மாதத்தினுடைய தகப்பனே இந்த ஜெப கூடுகை கத்த கூடி வர எங்களுக்கு கிருபை பாராட்டிருக்கிறீங்க. அதற்காக நன்றி. இத்தனை பேர் வர தாமதித்திருந்தாலும் கத்த நீங்க சீக்கிரமாய் பிள்ளைகளை கூட்டி வர வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் ஏசப்பா. பாடல் வேலை ஆராதனை வேலை தகப்பனே செய்து கொடுக்கிற மகளை கூட உடைய கருத்திலே கொடுக்கிறோம். உடைய பிரசன்னம் உடைய வழிநடத்துதல் தகப்பனே உடைய பெரிதான கிருபை ஒருவரோடு இருந்து வழிநடத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் ராஜா. தகப்பனே வந்த பிள்ளைகள் வந்தவனமாக அல்ல ராஜா. உடைய தகப்பனே சப்பா உடைய கிருபை பெரிது தகப்பன் நீர் பெரியவர் என்பதை ஒவ்வொரு பிள்ளைகளும் அறிந்து நடத்த விட்டு தகப்பனே வெறும் கையா இல்லை சப்பா. தகப்பனே உடைய கிருபையை கத்த ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீர் தாமே ஆசீர்வதித்து பிள்ளைகள் வழிநடத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் தகப்பனே. இயேசு கிறிஸ்து மூலமாய் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே. ஆண்டவரை நன்றியோடு ஸ்தோத்திரத்தோடு கரங்களை தட்டி நாம் துதிக்கலாம்.
தாவீது சொன்னது போல கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன். பள்ள மேடுகளிலும் நம்மளுடைய வாழ்வில இன்ப துன்பங்களிலும் ஸ்தோத்தரிக்கப்பட வேண்டியவர் இயேசு ஒருவரே. ஹல்லேலூயா. அவர் நம் வாழ்விலே நல்லவராகவும் வல்லவராகவும் இருக்கிறார். எத்தனை பேர் அதை நீங்க உண்மைன்னு சொல்றீங்க? ஹல்லேலூயா. எல்லா நேரத்திலும் இயேசு நல்லவராக இருக்கிறார். நான் அடிக்கடி ஒரு வார்த்தை எப்பொழுதுமே எனக்கு இருக்கும், எல்லாவற்றிலும் எல்லாமானவர் இயேசு. ஹல்லேலூயா. நம்மளுக்கு கண்ணு தெரியாத இருக்கும்போது அவர் வெளிச்சமா இருப்பார், பார்வையா இருப்பார், இருளான சூழ்நிலையில வெளிச்சமா இருப்பார். நமக்கு தகப்பனை போல ஆலோசனை சொல்லுகிற நேரத்தில் தகப்பன் இல்லாமல் இருந்தால் அவர் ஒரு தகப்பனை போல இருப்பார். ஒரு தாய் நம்மளை அரவணைக்கு இல்லைன்னா அவர் நமக்கு தாயா இருப்பார், நண்பனா இருப்பார், ஆலோசனையா இருப்பார். அவர் எப்படியாக இருப்பார்? எல்லாவற்றிலும் எல்லாமானவர் அந்த நல்ல இயேசுவை நம் கரங்களை தட்டி உற்சாகமாய் பாடலாமா? பாடல் தாளிலே உள்ள 5வது பாடலை எவ்வளவு சூழ்நிலை ஆண்டவர் நமக்கு நன்மை செய்திருக்கிறார் அதை நினைத்து பார்த்து உற்சாகமாய் கைகளை தட்டி ஆண்டவரின் நாமத்தை நாம் உயர்த்தலாம். Yes.
என்றென்றும் மாறாதவர், துன்பத்தில் ஆறுதலை தந்தவர், வேதனையில் நமக்கு ஆறுதல் தந்தவர், நம் பாரங்களை நீக்கியவர், நம்முடைய பாவங்கள் யாவையும் போக்கியவர். அவர் நல்லவர், அவர் நல்லவர். எத்தனை பேர் இருதயத்திலிருந்து சொல்ல முடியும்? இது பொய் வார்த்தை அல்ல. யாரையும் முகஸ்துதி பண்றதுக்கோ இல்ல அர்த்தம் இல்லாமல் சும்மா வாயில நல்லவர் நல்லவர் நம்ம சொல்ல இங்க கூடி வரல. நம்முடைய இருதயத்தின் ஆழத்திலிருந்து இயேசுவே நீர் நல்லவர் சொல்லுங்க பார்க்கலாம். இயேசுவே நீர் நல்லவர், நீர் சர்வ வல்லவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவே நீர் நல்லவர், நீர் சர்வ வல்லவர். உன் கிருபை என்றும் உள்ளதையா. ஹல்லேலூயா. உடைய கிருபை என்றும் உள்ளது. இயேசுவே நீர் நல்லவராய் இருப்பதற்காக எங்கள் வாழ்க்கையிலே கடந்து வந்த ஒவ்வொரு பாதைகளை நினைத்து பார்க்கிறோம். எத்தனை நல்லவராக இருந்தீர் ஆண்டவரே, எத்தனை நல்லவராக இருந்தீர். எங்களுக்கும் நீர் நல்லவராக இருந்தீரே ராஜா. பாவிகளாய் நாங்கள் இருக்கையிலே கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே அவர் நம்மேல் வைத்த அன்பு இன்னதென்று அவர் சிலுவையிலே நமக்காக செய்து காட்டினார். அப்படியாய் கர்த்தர் நமக்கு நல்லவராகவே இருக்கிறார், நல்லவராகவே இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவருடைய கிருபை என்றும் உள்ளது. எல்லாரும் சொல்லலாமா? ஆண்டவரே உடைய கிருபை என்றென்றும் எங்களோடு இருப்பதற்காக நன்றி என்று சொல்லலாமா? ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆண்டவரே உடைய கிருபை எப்பொழுதும் எங்களுக்கு இருப்பதற்காக நன்றி. எங்கள் வாழ்வின் ஒவ்வொரு மணித்துளி வேளையிலும் உடைய கிருபை தான் எங்களை தாங்குகின்றது, உடைய கிருபை தான் எங்களை வழிநடத்துகிறது. ஆண்டவரே உடைய கிருபை இல்லாதிருந்தால் நான் இந்நேரம் மடிந்து போயிருப்பேன் அல்லவா சுவாமி. என்னுடைய பாவத்திலே மடிந்து போயிருப்பேன், என்னுடைய பிரச்சனையிலே மடிந்து போயிருப்பேன், என்னுடைய அவமானத்திலே நான் மடிந்து போயிருப்பேன், என்னுடைய நிந்தனையிலே நான் மடிந்து போயிருப்பேன், என் தோல்வியிலே நான் மடிந்து போயிருப்பேன். ஆனால் உங்கள் கிருபை அல்லவா என்னை தாக்கினது. எத்தனை பேர் உணர்றீங்க? ஆமா ஆண்டவரே உங்களுடைய கிருபை தான், உங்க கிருபை தான், உங்க கிருபை தான், உங்க கிருபை தான். வேற எதுவுமே கிடையாது. உங்க கிருபை மாத்திரம் தான், உங்க கிருபை மாத்திரம் தான். இன்னைக்கு நான் நிக்கிறேன்னா, இன்னைக்கு நான் வேலை செய்யறேன், இன்னைக்கு நான் சொந்தமா நிக்கிறேன், நான் சுகத்தோடு நிக்கிறேன், நான் பலத்தோடு நிக்கிறேன், நான் ஒரு நல்ல ஒரு பொசிஷன்ல என்னோட சமுதாயத்துல நான் வாழ்றேன், என்னோட சபையில நான் இருக்கேன், என் குடும்பத்துல இருக்கிறேன்னா உங்க கிருபை மாத்திரம் தான் ஆண்டவர், உங்க கிருபை மாத்திரம் தான். அந்த கிருபையை நாங்கள் உயர்த்துகிறோம், அந்த கிருபையை நாங்கள் ஆண்டவரை நன்றியோடு நினைத்து பார்க்கிறோம். ஒன்றுமில்லாமல் இருந்த பொழுது, கிருபையாய்
தந்து கொண்டே இருக்கிறார். நமக்கு நம்மளுடைய ஜீவியத்திலே, நம்மளுடைய சுவாசத்திலே, நம்மளுடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு பகுதியிலே, நம்முடைய பொருளாதாரத்திலே, எல்லாவற்றிலும் அவருடைய கிருபை தந்து கொண்டே இருக்கிறார். ஒருவேளை இந்த வாழ்க்கையிலே நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு நன்மைகளுக்கும் நான் பாத்திரரா, இதற்கு நான் தகுதியா, இந்த இடத்துல நான் நிற்பதற்கு தகுதியா, இந்த பணியை நான் செய்வதற்கு தகுதியா, என்னிடம் அதிகமான தகுதி உள்ளவர்கள் இந்த உலகத்தில் இருக்கிறார்களே, இந்த ஊழியத்தை செய்வதற்கு நான் தகுதியா, இந்த வேலையை செய்வதற்கு நான் தகுதியா, ஒரு குடும்பத்தை நடத்துவதற்கு நான் தகுதியா, என்னிடம் எப்படியோ பணக்காரராகவும் என்னிடம் தகுதி, படிப்பு தகுதி எப்படியோ அதிகமா இருக்கிறவர்களுக்கு கூட கிடைக்காத பாக்கியத்தையும் சாக்கியத்தையும் கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறாரே. ஆண்டவரே, உம்முடைய கிருபைக்காக நன்றி சுவாமி. உமக்கு நன்றி சுவாமி, உமக்கு நன்றி. இதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும், நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆராதனை என்பது வெறும் பாட்டு அல்ல, வெறும் சத்தம் அல்ல. இருதயத்திலிருந்து அவருடைய நாமங்களையும் அவர் செய்த நன்மைகளையும் நினைத்து நினைத்து, அவர் செய்த கிருபைகளையும் நினைத்து நினைத்து நாம் பாடுவதுதான் ஆராதனை, அவரை உயர்த்துவதுதான் ஆராதனை. இப்பொழுதும் அவருடைய நாமத்தை நாம் உயர்த்தி கொண்டு இருப்போம். அவர் இந்த உலகத்தை படைத்த சர்வ வல்லவர். அவர் ஆதியும் அந்தமுமானவர், அல்பாவும் ஒமேகாவும் ஆனவர். அவர் இந்த காற்றையும் கடலையும் உருவாக்கினவர். இந்த உலகத்தையும் இந்த அண்ட சராசரத்தையும் படைத்து அந்தரத்திலே தொங்க விட்டு இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவரால் செய்யக்கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. ஒரு விஷயம் நீங்கள் யோசித்து பாருங்கள். இந்த உலகம், இந்த வான்வெளி, இது இந்த நட்சத்திரங்கள், இந்த கோள்கள், இதெல்லாம் எவ்வளவு அதிசயமாய் சுற்றி கொண்டிருக்கிறது. இதுக்கெல்லாம் ஞானவானாய் இருந்து இதையெல்லாம் செயல்படுத்துகிறவர் நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மனிதன் கண்டுபிடிப்பதற்கு முன்பாகவே எல்லா அறிவியலின் வேதத்திலே செய்து முடித்தவர் நம் ஆண்டவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட ஆண்டவரை நாம் உயர்த்தலாமா? அவர் உயரமானவர், அவர் உன்னதமானவர், அவர் பரிசுத்தர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உயரமும் உன்னதமுமான
நமக்காக இங்கே இறங்கி வந்திருக்கிறார். அவருடைய பிரசன்னத்தினாலே இந்த இடத்தை நிரப்பி இருக்கிறார். நாம் ஒவ்வொருவருடைய அருகிலே அவருடைய பிரசன்னத்தையும் அவருடைய அபிஷேகத்தையும் ஊற்றி கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே. உயரமும் உன்னதமுமான ஆண்டவர் சிங்காசனத்தில் இருந்து இன்று உங்களுக்காக எனக்காக வந்திருக்கிறார். இன்று இல்ல, ஒரு எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்பாகவே வந்துட்டார். நாம தான் நிறைய நேரங்கள் அவர் இருக்கிறத உணர்றதில்லை. ஆனா இந்த நேரத்திலே அந்த சிங்காசனத்தில் வீற்றிருக்கும் பெரிய ஆண்டவர், அண்டசராசக்தி படைத்தவர், உலகத்தை வார்த்தையால் சிருஷ்டித்தவர் எனக்காக சொல்லுங்க, எனக்காக இறங்கி வந்திருக்கிறார். எனக்காக, நமக்காக, உங்களுக்காக இறங்கி வந்திருக்கிறார். எவ்வளவு ஒரு நன்மையான விஷயம், எவ்வளவு சந்தோஷமான விஷயம். இந்த உலகத்துல ஒரு PM CM வந்தா எவ்வளவு சந்தோஷப்படும். அதை காட்டிலும் பெரியவர் ஆண்டவர். இந்த தேசாதிபதிகளுக்கெல்லாம் தேசாதிபதி நம் ஆண்டவர் தான். அவர் இந்த நேரத்தில் இறங்கி வந்திருக்கிறார். அவரை நாம் வரவேற்கலாமா? அவரை நாம் துதிக்கலாமா? அவரை நாம் ஏற்றுக்கொள்வோமா? அவரை நாம் மகிமைப்படுத்துவோமா? சோத்திரம் ஆண்டவரே, சோத்திரம் ஆண்டவரே. எனக்காக சிலுவையில் அறையப்பட்டவரே, எனக்காக ரத்தம் சிந்தினவரே, எனக்காகவே எல்லாவற்றையும் உருவாக்கி வைத்திருக்கிறீரே, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி ஏசப்பா, உமக்கு நன்றி ஏசப்பா. என்னை தாயின் கருவில் உருவாவதற்கு முன்னமே எனக்கு என்னென்ன தேவைன்னு எல்லாவற்றையும் அதற்கு முன்பாகவே நீ சிருஷ்டி வைத்திருக்கிறீரே ஆண்டவரே, உமக்கு நன்றி தகப்பனே, உமக்கு நன்றி சுவாமி, உமக்கு நன்றி. எதிர்காலத்தில் எனக்கு என்ன தேவைப்படும், எனக்கு என்ன பிரச்சனை வரும், அதுக்கு என்ன வழின்னு அதை முன்கூட்டியே எனக்காக ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிற ஆண்டவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம் ராஜா, உம்மை நாங்கள் துதிக்கிறோம். உம்முடைய அனந்த ஞானத்துக்கு, உம்முடைய அளவில்லாத ஞானத்துக்கு ஆண்டவரே முன்பாக எங்களுடைய ஞானம் ஒன்றுமே இல்லை. அந்த அளவிட முடியாத ஞானத்தை நினைத்து, அந்த ஆலோசனை நினைத்து நாங்கள் நன்றியை எடுக்கிறோம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றி இயேசுராஜா, உமக்கு நன்றி தகப்பனே. இப்பொழுது எங்களுடைய துதிகளை கேட்டு இந்த இடத்துக்கு இறங்கி வந்திருப்பதற்காக நன்றி சுவாமி. நீர் எல் ஷடாய், சர்வ வல்லமையுள்ள ஆண்டவர், யெகோவா ஈரே, எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளுகிற ஆண்டவர், எல்ரோயி, என்னை காண்கிற ஆண்டவராய் இருக்கிறபடியால் உமக்கு நன்றி இருக்கிறோம். அநேக வேளைகளிலே, நிறைய நேரங்களிலே சில காரியங்களை நம்மளால செய்யவே முடியாத சூழ்நிலை வருகிறது. இந்த நேரத்தில் ஆண்டவரிடத்திலே நம்மை ஒப்பு கொடுக்கலாமா? ஆண்டவரே, என்னால முடியல சாமி, என்னையே உங்கள்கிட்ட கொடுக்குறேன், என் பிரச்சனையை உங்கள்கிட்ட கொடுக்குறேன். எனக்கு ஒரு பெரிய நம்பிக்கை உண்டு, அதை நீங்க பார்த்துக்குவீங்க, அதை உங்களால செய்து முடிக்க முடியும்னு நான் விசுவாசிக்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த ஒரு சிந்தையோடு, அந்த ஒரு மன பாங்கோடு நம்ம இந்த பாடலை சேர்த்து, ஆண்டவரே என்னால முடியல. ஒருவேளை இந்த இடத்துல இந்த ஆராதனை வேலையிலே ஒரு மன பாரத்தோடு நீங்க வந்திருக்கலாம். என்னால முடியல சாமி, என்னோட வேலை ஸ்தலத்துல முடியல, என் குடும்பத்துல முடியல, என் பிரச்சனையினால முடியல, இதுக்கு மேல நான் என்ன செய்ய முடியும்னு நினைத்து கொண்டு வந்தீங்கன்னா, இதோ எல் ஷடாய், சர்வ வல்லமையுள்ள ஆண்டவரிடத்துல உங்களை நீங்க கொடுத்துருங்க. ஏன்னா அவர் சர்வ வல்லவர். யெகோவா ஈரே இடத்துல கொடுத்து விடுங்கள், ஏனென்றால் எல்லாவற்றையும் அவர் பார்த்துக் கொள்வார். எல்ரோயி, நம்மளை பார்த்து கொண்டே இருக்கிற ஆண்டவர். அவர் பார்த்து கொண்டு சும்மா செல்கிற ஆண்டவர் அல்ல, இறங்கி செயலாற்றுகிற ஆண்டவர். அவரிடத்திலே நம்மை நாம் ஒப்பு கொடுப்போமா? ஒரு ஜெபத்தோடு கூட இந்த பாடலை பாடலாம். ஒரு ஒப்புரவாகுதல், ஒரு ஒப்படைப்பு, அர்ப்பணிப்போட பாடலாம். செய்தவர்
அதிசயமாய் செய்ய வல்லவர். சர்வ வல்லமையுள்ள விசுவாசத்தோடு பாடுங்க. அவர் உங்கள் வாழ்க்கையில் எச்சடாயா இறங்கி வரப்போகிறார். Yeah.
நாங்கள் வச்சிட்டோம் ராஜா. நீர் என்ஷடாய் இல்லாதவைகளை இருக்குமா போல் அழைக்கிற தேவன். ஒருவேளை எங்க பிரச்சனையை தீர்க்கறதுக்கு எந்த வழியுமே இல்லாதிருந்தால் கூட அந்த சூழ்நிலையிலும் வழியை உருவாக்குகிற தேவன் நீர் ஆண்டவரே. ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவரும் ஒருவரும் திறக்க கூடாதபடி பூட்டுகிறவருமாகிய எங்கள் ஆண்டவரே, உம்மிடத்திலே நாங்கள் எங்களை தந்து விட்டோம் ராஜா. ஆண்டவரே, இதோ ஆபிரகாம் அந்த மலைக்கு ஏறும் பொழுது எத்தனை கனத்த இருதயத்தோடு ஏறி இருந்தான். தனக்குன்னு கொடுத்த ஒரே சுதந்திரவாளி, வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட மகன், அவனை நான் கொல்ல போறேன்னு எவ்வளோ மனவேதனையோடு போயிருப்பான். யெகோவா ஈரே, அந்த இடத்துல நீங்க இறங்கி வந்தீங்களே ராஜா, உமக்கு நன்றி சுவாமி. எங்க வாழ்க்கையிலும் நீர் இறங்கி வந்து கொண்டு இருப்பதற்காக நன்றி. உம்மிடத்துலதான் நாங்கள் எங்களை கொடுத்திருக்கிறோம். எங்களை நாங்கள் வேற யார் இடத்துல ஒப்படைக்கல. யெகோவா ஈரே, எல்லாம் பார்த்து கொள்ளப்படும் என்ற நாமம் தரிக்கப்பட்ட இந்த ஆண்டவரிடத்தில் எங்களை நாங்கள் ஒப்படைத்திருக்கிறோம். எங்களுடைய பிரச்சனைகளை நாங்கள் ஒப்படைத்திருக்கிறோம். அந்நாளை போல ஆண்டவரே, நிந்தனையிலும் கண்ணீரிலும் சென்று கொண்டிருக்கிற எங்களுடைய சூழ்நிலையை ஆண்டவரே அந்நாளை கடாட்சித்து அவளுடைய கண்ணீரை களிப்பாய் மாற்றின ஆண்டவரிடத்திலே எங்களை நாங்கள் தந்திருக்கிறோம் ராஜா. எங்களை நாங்கள் தந்திருக்கிறோம். வீட்டை விட்டு ஓடி வந்து வழி தெரியாமல் கண்ணீர் வடித்துக் கொண்டிருந்த ஆகாரை கண்ட எல்ரோயி, உம்மிடத்திலே எங்களை நாங்கள் தந்திருக்கிறோம். எங்களுக்கு ஒரு பெரிய விசுவாசம் உண்டு. என்ன விசுவாசம்? இது எல்லாவற்றையும் செய்து முடிக்க கூடிய வல்லமை உம்மிடத்தில் உண்டு என்ற விசுவாசம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எங்களுடைய பிரச்சனை, எங்களுடைய சூழ்நிலை, எங்களுடைய எல்லா காரியங்களையும் ஆண்டவரே சரிசமமாய் மாற்றி, சமாதானமாய் மாற்றி, நன்மையானதாய் மாற்றி எங்களுக்கு திரும்ப கொடுக்க கூடிய வல்லமை படைத்தவர் நீர் ஆண்டவரே. உம்மிடத்திலே எங்களை நாங்கள் தருகிறோம். ஒரு விசையா மீண்டுமாய் நாம் ஆண்டவரிடத்தில் நம்மை அர்ப்பணிப்போமா? இந்த ஆராதனை வேளையிலே ஆண்டவர் இறங்கி வந்தார். நம்முடைய துதிகளையும் நன்றி பலிகளையும் அவர் ஏற்றுக்கொண்டார். அதே போல இந்த ஆராதனை என்பது ஆர்ப்பாட்டத்தில் முடியக்கூடாது. ஆராதனை என்பது அர்ப்பணிப்பில் முடிய வேண்டும். நம்மை ஆண்டவரிடத்தில் ஒப்படைக்கலாமா? என்னால் எதுவும் முடியாது ஆண்டவரே, ஆனால் உங்களால் எல்லாம் முடியும். உங்களிடத்திலே எங்களை நாம் அர்ப்பணிக்கிறோம் என்று சொல்லி நாம் அர்ப்பணிக்கலாமா? உங்கள் இருதயத்திலே ஆண்டவரிடத்திலே நீங்கள் ஒப்புரவாகுங்கள், அர்ப்பணியுங்கள். என்ன பிரச்சனையாக இருக்கட்டும், தீர்க்க முடியாததாக இருக்கட்டும், கண்ணீரின் பாதையாக இருக்கட்டும், இதற்கு வழியே இல்லை, விடிவே இல்லை என்று கூட இருக்கட்டும், அதை இந்த நேரத்தில் நீங்கள் ஒப்படையுங்கள். சர்வ வல்லமையுள்ள ஆண்டவர் இந்த ஜெபத்தின் மூலமாக நிச்சயமாக உங்களுக்கு அற்புதத்தை செய்வார். ஹல்லேலூயா. நம்மை நாம் அர்ப்பணிக்கலாமா? துதிகளின் மத்தியில வாசம் செய்கிற எங்கள் மகா உன்னதமான கர்த்தாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். ஆவியானவரே, இதோ இந்த ஜெப கூடுகையில சுவாமி நாங்கள் உம்மை ஆராதிக்க தேவன் தந்த கிருபைக்காக நன்றி இயேசப்பா. இயேசப்பா, நாம் ஆராதிக்கும் போது தேவனுடைய பிரசன்னத்தால் எங்க நிரப்பன கிருபைக்காக நன்றி இயேசப்பா. நாங்கள் விசுவாசிக்கிறோம் என் தேவன் இந்த இடத்தில் நீங்க உலாவி கொண்டிருக்கிறீங்க ராஜா. இயேசப்பா, நீங்க யாரெல்லாம் இங்க வரணும் நீங்க ஆயத்தப்படுத்துனீங்களோ அந்த ஆத்துமாக்களை இங்க கொண்டு வந்து சேர்த்திருக்கிறீங்க இயேசப்பா. அதற்காக உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம் இயேசப்பா. இயேசப்பா, இந்த ஜெப கூடுகையில என் தேவன் ஆளுகை செய்யுங்க இயேசப்பா. அப்பா, உம் நாமம் மகிமைப்படட்டும் இயேசப்பா. அப்பா, நாங்க கூடி வந்திருக்கிறது என் தேவனுக்கு நன்றி செலுத்தும் நாமம் மகிமைப்படும் இயேசப்பா. ஆண்டவரே, நாங்க பெண்களாய் ஒருமித்து இந்த இடத்துல கூடி இருக்கிறோம் இயேசப்பா. இயேசப்பா, நாங்க தான் இயேசப்பா இந்த வெள்ளூர் பட்டணத்தை கலக்க போற சேனைகள் நாங்க தான் இயேசப்பா. அப்பா, இங்க வந்திருக்கிற ஒருத்தருக்கும் இயேசப்பா அந்த நம்பிக்கையை கொடுங்க இயேசப்பா. ரட்சிங்க இயேசப்பா. அவங்க மனசுல இருக்கிற கணத்தை என் தேவன் நீங்க மாற்றி போடுங்க இயேசப்பா. எல்லாத்தையும் நீங்க பார்க்கிற தேவன், நாங்களும் முகத்தை பார்க்கிறோம் தேவன், இருதயத்தை பார்க்கிறீங்க இயேசப்பா. இங்க இருக்கிறவங்க எல்லாருடைய இருதயத்தை பாரத்தையும் இந்த ஜெப கூடிய விட்டு அவங்க வெளியேறும் போது எல்லா பாரத்தையும் மண்டையில அவங்க கொட்டி விட்டு போக கர்த்தர் கிருபை பாராட்டுங்க இயேசப்பா. அப்பா, உங்களிடத்தில் வந்தவங்க வெறுமையா போகாதபடி தேவன் தாமே அப்படி வல்லமையால் அவங்களை நிரப்பி வெளியே அனுப்புங்க இயேசப்பா. அப்பா, இந்த அக்கினி பற்றி எரியணும். இங்க மட்டும் இல்ல, இவங்க வீட்டுக்கு போய் அன்றைய அவங்க குடும்பத்தோடு சேரும் போது அங்க இருக்கிறவங்க அக்கினி பற்றி எரியணும் இயேசப்பா. இவங்களுக்குள்ளே இருந்த அந்த அக்கினி புறப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க இயேசப்பா. ஆண்டவரே, இன்னும் வேத வசனங்கள் நாங்க கேட்கும் போது ஆண்டவரே தேவ மனுஷியை மறைத்து தேவன் நீங்க வெளிப்படுங்க இயேசப்பா. அப்பா, நீங்க வந்திருக்கிறோம் ஆவலோடு என் தேவன் என்ன எங்களிடம் பேசுவார் என்று உலகம் எத்தனையோ நோக்கத்துக்காக ஓடிக்கொண்டிருக்கிறாங்க இயேசப்பா. ஆனா நாங்க இங்க கூடி வந்திருக்கிறோம் தேவன் எங்களோடு இடைப்படுங்க இயேசப்பா.
உங்க வார்த்தையால் எங்களை இடைப்படுங்க. அந்த வார்த்தையை கேட்டு அதன்படி நடக்க தேவன் எங்களுக்கு கிருபை பாராட்டுங்க ஏசப்பா. நீங்க அப்படியே செய்கிற கிருபைகளுக்காக நன்றி ஏசப்பா. உமக்கே கனமும் துதியும் எல்லாம் ஏறெடுக்கிறோம் ஏசப்பா. இயேசுவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல தகப்பனே. ஆமென். அமருங்கள்.